இந்த ஒரு ஹெலிகாப்டரை தயாரிக்கிறது ஏன் உலகத்திலேயே கஷ்டமான வேலை என்ன தெரியுமா? V-22 சொல்லக்கூடிய இது ஒரே நேரத்துல ஹெலிகாப்டராவோ பிளைட்டாவோ செயல்படக்கூடியதுங்க. எதனாலனா இதோட ரோட்டார் விமானங்களுக்கு ஏத்த மாதிரி பொசிஷனை மாத்திக்கோங்க. கீழே இருந்து மேல பறக்கிறதுக்கு வெர்டிகலாவோ முன்னோக்கி நேரா போறதுக்கு ஸ்ட்ரைட்டா அதோட பொசிஷனை மாத்திக்கோங்க. இப்படி இருக்கிறதுனால விமான கப்பல்ல தரையிறக்கிறது எளிதான விஷயம்னு நினைக்கலாம். ஆனா ஒரு சாதாரணமான ஹெலிகாப்டரை விட இதை நிலைப்படுத்துறது ரொம்ப கஷ்டம். இதோட விங்ஸ்ல இருந்து வரக்கூடிய காத்து சூறாவளி அளவுக்கு உருவாக்குறதுனால கப்பல்ல இருக்கிற மனுஷங்களையோ பொருள்களையோ பறக்க விட்டுருங்க. இதனால விமானத்துக்கும் சேதம் ஏற்படுங்க. இதை விட மிகப்பெரிய சிக்கலான விஷயம் என்னன்னா பைலட் வேகமா தரையிறக்க நினைச்சா ஹெலிகாப்டர்ல இருந்து உருவாகக்கூடிய காத்துல மாட்டி திடீர்னு கட்டுப்பாடை இறந்து கண்ட்ரோல் பண்ண முடியாம கீழே விழுந்துருங்க. இப்ப புரியுதுங்க இந்த ஒரு விமானத்தை தரையிறக்கிறது உலகத்திலேயே கஷ்டமான வேலை என்ன.